நம்ம மங்களாச்சரண் வாசிச்சுட்டு நம்ம அப்படி நம்ம கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? சுபஸ்ரீ மாதாஜி மங்களாச்சரண் வாசிக்கிறீங்களா? ஆஃபர் பண்ணலாமா? அஜய் ஹரே கிருஷ்ணா. இதுல ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுங்களா? மாதாஜி சரி, ஓகே, ஒரு நிமிஷம். ம் தெரியுதுங்களா மாதாஜி ஸ்க்ரீனு? தெரியுங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததா திஸ்வ பதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச श्रीरूपं साग्रजातं सहकन रघुनाथान्वितं तं च जीवं स्वाद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सह कनललिता श्रीशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोस्तुते दत्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतृत्यक्ष कृपा सिन्धुभ्य एव च पतितानं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरविषे नमः गुरुवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो विष्णुपादाय कृष्ण प्रेषाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी विधिनामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம சதாச்சாரில் வைஷ்ணவ எட்டிகேட்டில் நம்ம வந்து லாஸ்ட் லெசன் 6th லெசன் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? 6 பாடங்கள் இருக்கு. அதில் நம்ம 5 வரைக்கும் முடிச்சிட்டோம். உடைகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி இந்த இது திலக்கம் இந்த மந்திரம்லாம் அப்படியே ஃபஸ்ட்டு வேர்பலாக அப்படியே மெமரைஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. அடிக்கடி சொல்லி பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த ஸ்லோகம் சொல்லுவேன் இல்லையா, அதே மாதிரி தான். கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேஷ பத்மநாம தாமோதர, அது மாதிரி மெமரைஸ் பண்ணிக்கோங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நல்ல பழக்கம் வர வர இது சந்தனம், அதான் கோபிச்சந்தன் எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணணும். இது வந்து நம்ம யூடியூப்பில் போய் நம்ம வந்து ஹவு டு அப்ளை திலக் அப்படின்னு நம்ம வந்து போட்டோம்னாலே நம்மளுக்கு நிறையா வீடியோஸ் டிவோட்டிஸோடது கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து திலக் நம்ம வச்சுக்கணும். ஆனால் மெமரைஸ் வந்து நம்ம தான் பண்ணணும். ஓகேவா? அதனால் நல்லபடியாக மெமரைஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரைம்ஸ் மாதிரி ஒரு 4-5 தடவை அப்படியே சொல்லிட்டோம் அப்படின்னா அப்படியே நம்மளுக்கு மனப்பாடம் ஆகிடும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இப்போ டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான். முன்னாடி நம்ம வந்து வைஷ்ணவ ட்ரெஸ்ஸஸ் பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பெண்கள் எப்படிலாம் அவங்களோட உடை அணிஞ்சிருக்கணும், ஆண்கள் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து லெசன் 6 நம்ம பார்க்க போகிறோம். வைஷ்ணவ சமுதாயத்தின் மரியாதை அப்படின்றது கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நம்ம வந்து இந்த எட்டிகேட்டில் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். கலாச்சாரத்தில் அந்த வகையில் இதுவும் மரியாதை எப்படி நம்ம வந்துட்டு ஒரு இப்போ நம்ம டெம்பிளுக்கு போகிறோம், இல்லை வைஷ்ணவர்களோட அசோசியேஷனுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அவங்ககிட்ட நம்ம எப்படிலாம் நம்ம நடந்துக்கணும் அப்படின்னு. இப்போ வைஷ்ணவ சமுதாயத்தின் மரியாதை, மரியாதை வியத்திக்கிரமா, அதுக்கப்புறம் வைஷ்ணவ அபராத மற்றும் மன்னிப்பு, வைஷ்ணவர்களை திருத்துவது, இந்த மாதிரி
எப்படிலாம் நம்ம வந்துட்டு அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை பார்த்தோன்னா நம்ம வந்து எப்படி அவங்ககிட்ட நம்ம வந்துட்டு நம்ம நடந்துக்கணும். அதே மாதிரி சீனியர் டிவோட்டீஸ் கிட்ட, நம்ம கூட உள்ள நம்மளோட உள்ள டிவோட்டீஸ் கிட்ட, நம்மளுக்கு கீழே உள்ளவங்க கிட்ட எப்படிலாம் நடந்துக்கணும். அதே மாதிரி ஏதாவது அபராதம் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஏன்னா அபராதம்ல நாம அபராதம், குரு அபராதம், அப்புறம் வந்து தாம அபராதம், வைஷ்ணவ அபராதம் இந்த மாதிரிலாம் இருக்கு. அதாவது வைஷ்ணவ அபராதம் ரொம்ப வந்துட்டு சிரமம். சரிங்களா? எல்லாமே தாம அபராதம் எல்லாமே. அதனால நம்ம யாரையும் நம்ம வந்துட்டு அபராதம் பண்ணிடக்கூடாது. அதுக்கு நம்ம 2 ஸ்டோரி பார்ப்போம் பொதுவா. ஒண்ணு வந்து அஜாமில சாரி இவங்க அம்பரீஷ் மகாராஜரோட ஸ்டோரி பார்ப்போம். அதுல வந்து துர்வாசர் வந்து அம்பரீஷ் மகாராஜர அழிக்கிறதுக்காக டீமன குடுக்கும்போது என்ன பண்றாங்க, சுதர்ஷனம் வந்து அவங்கள தொரத்திட்டு போறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அந்த டீமனையும் அழிச்சுட்டு துர்வாச முனிவரையும் தொரத்திட்டு போறாங்க அப்படின்றத பார்க்குறோம் இல்லையா? அப்போ ஒரு வைஷ்ணவர அதுவும் சிரமப்படுத்தும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அ அது வந்துட்டு அபராதத்துல வந்துரும். அப்ப பகவான் என்ன சொல்லுவாங்க? யாருகிட்ட அபராதம் பண்ணோமோ, அவங்க கிட்ட தான் நீங்க போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ, அதனால நம்ம வந்துட்டு ஒண்ணு அந்த துர்வாச முனிவர் என்ன பண்ணுவாங்க? அம்பரீஷ் மகாராஜர்ட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. ஆனா டிவோட்டீஸ் எப்பயுமே எப்படி இருப்பாங்க? டிவோட்டீஸோட அடையாளம் என்னன்னா, உடனே வந்துட்டு யாரையும் வந்துட்டு அ இது சிரமப்படுத்துறதோ, இல்லன்னா அவங்கள நிந்திக்கிறதோ அதெல்லாம் அவங்க ரிவெஞ்ச் எடுக்கிறது. இதெல்லாம் இல்லாம ரொம்ப பொறுமையா, அ அதுக்கப்புறம் டாலரேட் பண்ணிப்பாங்க. சரியா? மன்னிக்கும் பக்குவம் இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். அப்பதான் அவங்க டிவோட்டி. ஸோ அதே மாரி அம்பரீஷ் மகாராஜரும், துர்வாசர மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட அவங்கள வந்துட்டு ஸ்வீகரிச்சுப்பாங்கன்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்ப சுதர்சனமும் அமைதியாயிடுவாங்க அப்படின்றது. ஸோ இந்த ஸ்டோரியும் பார்ப்போம். அதே மாரி ஜகாய் மாதா ஸ்டோரி நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அ அதுலயும் நம்ம தான் பார்க்கறது. நித்யானந்த பிரபு வந்து ஜகாய் மாதாய அவங்க வந்து அடிச்சுருவாங்க பாட்டால. அப்ப என்ன ஆகும்? அவங்களுக்கு தலையில ரத்தம் வரும் நித்யானந்த பிரபுக்கு. அப்போ உடனே சைத்தன்ய மகாபிரபு சுதர்சனத்த எடுத்து அவங்கள அழிக்க பார்ப்பாங்க. அப்போ நித்யானந்த பிரபு என்ன சொல்லுவாங்க? நீங்க அவங்கள அழிக்கக்கூடாது. ஏன்னா, இந்த இன்கார்னேஷன்ல அவதாரத்துல நம்ம ஆயுதம் எடுக்கக்கூடாது. நாம சங்கீர்த்தனத்த குடுக்கறதுக்காகவும், பக்திய பரப்புறதுக்காகவும் தான் வந்திருக்கிறோம். அப்படின்றத சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களும் மனம் திருந்திடுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். இல்லைங்களா? ஸோ, அதனால எப்பயுமே வைஷ்ணவ அபராதம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம் அப்படின்னா, யாரு கிட்ட பண்ணோமோ அவங்ககிட்டயே நம்ப அனுப்பிக்கணும். இல்லன்னா என்ன பண்ணணும்னா, பகவான் கிட்ட இப்ப நம்ம வந்து எங்கேயோ யாருக்கோ ஒரு தவறு பண்ணிடுறோம் அப்படின்னா, அப்ப அவங்ககிட்ட நேரடி நம்மளால கேட்க முடியல அப்படின்னா என்ன பண்ணணும்? பகவான்ட்ட நம்ப சொல்லிடணும். அந்த மாதிரி அபராத மன்னிப்பு அந்த முறை. இன்னொன்னு வந்து வைஷ்ணவர்களே திருத்துதல் அப்படின்றது. சரிங்களா? இப்ப வந்து யாரோ ஒரு வைஷ்ணவர் வந்து தவறு பண்றாங்க அப்படின்னா, அவங்கள வந்து எல்லாருமே அவங்கள வந்து இது பண்ணலாமான்னா கூடாது. எப்பயுமே சீனியர் டிவோட்டீஸ் கிட்ட நம்ம சொல்லணும். இந்த மாரி இருக்கு அப்படின்றத சொன்னோம்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்கள கரெக்ட் பண்ணுவாங்க. அ அந்த ஒரு நிலை தான் எப்பயுமே ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, ஒரு வேதிக் கல்ச்சர் லைஃபு, வைஷ்ணவர்கள் வாழ்ற வாழ்க்கை. இன்னொன்னு நம்மலாம் இப்ப கோலோகம்லாம் போறோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும்? எல்லாரோடையும் சேர்ந்து பகவானுக்கு பக்தி பண்ணணும். இல்லையா? ஸோ அதனால இந்த ஒரு நல்ல நல்ல இந்த வைஷ்ணவ குவாலிட்டீஸ்லாம் நம்மகிட்ட இருந்ததுனா தான், அ இங்க உள்ள மாரி அங்க நம்மளுக்கு அந்த 3 மோட்ஸ் அந்த தாக்கம்லாம் இருந்து, இக்னோரன்ட்டு, ரஜோகுணத்திலலாம் நம்ம வரமாட்டோம். பட் ஸ்டில் என்னன்னா, தெரிஞ்சுக்கிறோம். ஒரு பொதுவாவே ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கோம்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் அனுசரிச்சு, எ எல்லா அ மெம்பர்ஸு நடக்கிற விஷயங்கள அனுசரிச்சு போவோம் இல்லைங்களா? அது மாரி வைஷ்ணவா அ கலாச்சாரம் அப்படின்றது என்ன அப்படின்னா, எல்லாரோடையும் அரவணைச்சு, நம்ம வந்து பக்தியில நல்லபடியா பகவானோட இருக்கிறது. அதுதான். அதுக்காக தான். இவ்வளோ விஷயங்கள் நம்ப பார்க்கறது. அப்ப வைஷ்ணவ சமுதாயத்தின் மரியாதை அப்படின்றது தான் அ இந்த ஸ்லோகத்தோட நம்ப பார்க்குறோம். உத்தம ஹன வைஷ்ணவ ஹபே நிராபிமான ஜீவே சம்மான திபே ஜானே கிருஷ்ண அதிஷ்டான அப்படின்றது ஸ்லோகம். என்னன்னு பார்க்கலாம். ஒரு வைஷ்ணவர் மிக உயர்ந்த நபராக இருந்தாலும், அவர் பெருமையற்றவர். இது வந்து பெருமையற்றவர்ன்றது இங்க வருது இல்லையா? அது அப்படி வராது. என்னன்னா, அவங்க வந்து ப்ரைட்லெஸ்ஸா இருப்பாங்க. சரிங்களா? அதான். அதான் இதுல பார்ப்போம். சரிங்களா? ப்ரைட்லெஸ்ஸா இருக்கிறது. அ ஒரு எக்ஸால்டட் பெர்சன் அவங்க. ப்ரைட்லெஸ்ஸா இருப்பாங்க. அது மாரி ரெஸ்பெக்ட் குடுப்பாங்க எல்லாருக்கும். கிவ்ஸ் ஆல் ரெஸ்பெக்ட் டூ எவ்ரிஒன். எல்லாரையும் சமமா பார்ப்பாங்க. எல்லார்கிட்டயும் பகவான் இருக்கிறத அவங்களால உணர முடியும். ஏன்னா, நம்ம
பகவத்கீதையில் 5.18 ஸ்லோகத்தில் பார்க்குறோம், பண்டிதா சமதர்ஷினக அப்படின்னு. கற்றறிஞ்ச ஞானி வந்து பிராமணன், பசு, அதுக்கப்புறம் நாய், அப்புறம் யானை, யானை மேய்க்கிறவங்க, நாயை தின்பவங்க, இந்த மாதிரி எல்லாரையும் என்ன பண்ணுவாங்களாம், அவங்க வந்து சமமாக பார்ப்பாங்க. எப்படி அவங்களால பார்க்க முடியும்? இந்த சரீரம்ன்றது மாற்றத்துக்கு உட்பட்டது, அது நிரந்தரமற்றது. உள்ளார உள்ள ஆத்மாவும் கூடவே பரமாத்மா இதயத்தில் இருக்காங்க. ஸோ அவங்கள மட்டும்தான் அவங்களுக்கு பார்க்கவே தெரியும். அர்ஜுனனுக்கு குருவியோட கண்ணு மட்டும் தெரிஞ்ச மாதிரி. ஓகேவா? ஸோ அப்போ எல்லாருமே எப்படி பார்ப்பாங்கன்னா, இவங்க ஆத்மா பகவானோட டிவோட்டி. ஆத்மானால என்ன? பகவானோட டிவோட்டி தான். கூடவே பரமாத்மா பகவான் இருக்காங்க. ஸோ அப்போ எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் அவங்க நல்லபடியாக நடந்துப்பாங்க. ஸோ அதான் நம்ம இங்கே பார்க்குறோம். அப்போ ஒரு வைஷ்ணவர் மிக உயர்ந்த நபராக இருந்தாலும் அவர் பெருமையற்றவர் மற்றும் அனைவருக்கும் கிருஷ்ணரின் இளைப்பாறும் இடமாக இருப்பதை அறிந்து அவருக்கு மரியாதை அளிக்கிறார் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். எல்லாருக்கிட்டையும் ஆத்மா பரமாத்மா இருக்கனால எல்லாருக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, மரியாதை கொடுப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். மகான் கிருஷ்ணன் புனித நாமத்தை ஒருவன் இந்த முறையில் உச்சரித்தால் அவர் கிருஷ்ணரின் தாமரை பாதங்கள் மீதான அவரது செயலற்ற அன்பை நிச்சயமாக எழுப்புவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அன்கண்டிஷனல் லவ் வந்து பக்தி வந்து அவங்க பகவானுக்கு கொடுப்பாங்கன்றதை பார்க்குறோம். ஓகேங்களா? பகவானோட நாமத்தை நம்ம உச்சரிக்கிறோம் அப்படின்னா வெறுமனே சரி ஓகே 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும், நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் இருக்கு, நம்ம வந்து சாண்டிங் பண்ணிக்கலாம், அப்படி அந்த மாதிரியான ஒரு அர்த்தம் கிடையாது. அதில் என்ன அப்படின்னா, அது வந்து மெக்கானிக்கல் சாண்டிங்னு சொல்லுவாங்க. ரெம்ன பீட்ஸ் கையில் எடுத்துட்டு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லுவோம். ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும். எனக்குலாம் இன்னுமே அப்படிதான் இருக்கேன். ஆனால் வந்து என்னன்னா, அந்த நாமத்தை சொல்லும்போது நமக்குள்ளார எப்படி இருக்கணும்னா, அந்த வைஷ்ணவ குவாலிட்டிஸ் இன்னும் இருந்தால் இன்னுமே அதிகமான பலன்கள் உண்டு. சரிங்களா? சுத்த நாமமா நம்ம சொல்லணும்னு சொல்லுவாங்க. சிக்ஷாஷ்டகத்தில் சைதன்ய மகாபிரபு சொல்லியிருப்பாங்க, ரொம்ப ஹம்பிளாக இருக்கணும், அதுக்கப்புறம் பொறுமையோடு இருக்கணும். பொறுமை டாலரன்ஸ், அது மரம் அளவுக்கு. மரம் அளவுக்கு பொறுமை அப்படின்னா அப்படி அப்படி இருக்கும். ஏன்னா மரம் வந்து யாரும் வெட்டினா கூட அது என்ன பண்ணாது, ஓடாது. அதே மாதிரி வெயில் மழையிலையும் காத்துலையும் பொறுமையா இருக்கும். அந்த அளவுக்கு பொறுமை வரணும் அப்படின்னு. அப்பதான் வந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். அப்பதான் ஹோலி நேம் நம்மளால நல்லபடியா சேன் பண்ண முடியும் அப்படின்னு. அதனால பகவான் கிருஷ்ணன் புரிந்த நாமத்தை ஒருவர் இந்த முறையில் உச்சரித்தால் அவர் கிருஷ்ணரின் அதாவது இந்த குவாலிட்டிஸோட ப்ரைட்லெஸ்ஸாக இருக்கணும், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், பொறுமையோட நம்ம வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலையில சொல்லும்போது அது என்ன ஆகும், நம்மளுக்கு பக்தியை நம்ம ரொம்ப நல்லபடியாக கொடுக்கும் அப்படின்னு. ஒவ்வொரு மனிதனும் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். தன்னை விட தகுதியான ஒருவரை சந்திக்கும் போது அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். தன்னை விட தகுதி குறைந்த ஒருவரை சந்திக்கும் போது அவர் மீது கருணையை காட்ட வேண்டும். மேலும் தனக்கு நிகரான ஒருவரை சந்திக்கும் போது அவருடன் நட்பு கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு மெட்டீரியல் லைஃப்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா, நம்மளோட தகுதியில் உயர்ந்தவங்களா, நல்ல வெல்தியா இருக்காங்க, இல்லை நல்லா படிச்சிருக்காங்க, ஏதோ ஒரு வகையில உயர்ந்தவங்கள இருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா பொறாமை வரும் இல்லைங்களா? பார்த்தோன்னே அதே மாதிரி நம்மளும் வாங்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் பொதுவா, இல்லையா? ஒரு மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படி இருக்கும். ஆனால் நம்ம ஆன்மீகத்தில் நல்ல கிருஷ்ண பக்தியில் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரியான எண்ணம் என்றைக்கும் ஏற்படவே கூடாது. என்ன ஆகணும், யார் இப்போ ஒருத்தவங்க வந்து நல்ல 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணுறாங்க, நல்ல பக்தியில் நிறைய சர்வீஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்தோன்னே நம்மளுக்கு மகிழ்ச்சி வரணும். ஓ, அவங்க 16 ரவுண்ட்ஸ் பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணணும். அவங்கள்ட்ட இல்லை நல்ல நல்ல குவாலிட்டிஸை நம்மளும் நல்லா வளர்த்துக்கணும். ஏன்னா இதில் வந்து கிரீடுன்றதே நல்ல விஷயத்துக்கு வரும், பகவானோட விஷயத்துல பக்தி மார்க்கத்துல வரும். அதை மகிழ்ச்சியோட நம்ம செய்யணும். அந்த ஒரு வெஞ்சன்ஸ் அது இல்லாம இருக்கும். சரியா? ஏன்னா மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்பயுமே வந்து யாரும் அதிகமா இருந்தாங்க அப்படின்னா நார்மலா நம்ம பார்க்குறோம் இல்லையா, உடனே ஒரு கோபம், போட்டி, பொறாம, அதனால அந்த உறவுல ஒரு கசப்பு இதெல்லாம் இருக்கும். ஆனா டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல நம்ம எப்பயுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, யாரும் நல்லபடியா நல்ல பக்தி பண்ணிட்டாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்கள பார்த்து சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி அவங்க எப்படிலாம் பக்தி பண்றாங்க, அவங்களால எப்படிலாம் அதெல்லாம் பண்ண முடியுது, கொஞ்சம் நம்மளும் பண்ணணும். அதே மாதிரி தன்னை விட தகுதி குறைந்த ஒருவரை சந்திக்கும் போது, இப்பதான் நியோஃபைட் டிவோட்டிஸா வராங்க அப்படின்னா அவங்க மேல கம்பேஷனோட இருக்கணும். அவங்கள எப்படிலாம் பக்தி இன்னும் பண்ண வைக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம வந்துட்டு கைட் பண்ணணும். மேலும் தனக்கு நிகரான ஒருவரை, அது எல்லாரும் சமமா இருக்கிற ஒரு இடத்துல இருக்கும் அப்படின்னா நட்போட
நம்ம வந்துட்டு அவங்க கிட்ட இருக்கணும். நீங்க இந்த மாதிரி சிஸ்டீன் பண்ணீங்களா? நானும் சிஸ்டீன் ரவுண்ட்ஸ் பண்ணேன். நீங்க இன்னைக்கு இந்த ஆரத்தி காமிச்சீங்களா? நானும் காமிச்சேன். நீங்க இன்னைக்கு இந்த ஸ்லோகங்கள் வாசிச்சீங்களா? நானும் வாசிச்சேன். ஓகே, நான் இந்த மாதிரி இதை வாசிச்சேன். நீங்களும் வாசிக்கிறீங்களா? இது நல்லா இருந்தது. நீங்களும் வாசிச்சு பாருங்க இந்த ஸ்லோகத்தெல்லாம் அப்படின்னு வந்து ஒரு நட்போட எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணிக்கணும். நம்ம செஞ்சதையும் அவங்க செஞ்சதையும் அந்த மாதிரி. ஓகேவா? இது வந்து பொதுவாக என்னன்னா உத்தம அதிகாரி, மத்தியம அதிகாரி, கனிஷ்க அதிகாரி அப்படின்ற மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ நம்ம ஒரு வைஷ்ணவ சமூகத்தில் இருக்கோம் அப்படின்னா இந்த ஒரு நிலையில தான் நம்ம இருக்கணும். நம்மளோட நல்ல பக்தி சீனியர் டிவோட்டிஸ்லாம் இருக்காங்க, நல்ல பக்தி பண்றாங்கன்னா ஜெயதேவி மாதாஜி ஷேர் பண்ணிக்குவாங்க மாதாஜி. அவங்க அப்படி பண்ணுவாங்க. அவங்க வந்து ஜெயதேவி மாதாஜி வந்து அட்டன் பண்ணிட்டு பிரபுஜி நான் வந்து இன்னைக்கு இது அட்டன் பண்ணேன், நீங்க பண்ணுங்க அப்படி அப்படின்லாம் எல்லாம் ரொம்ப ஷேர் பண்ணுவாங்க. ஆமா ஹரிபால் எங்க கிளாஸ்ல நிறைய ஷேர் பண்ணுவாங்க அவங்க. ஆமா ஹரே ஆமா. கிருஷ்ணா. மூட் அவுட்டா இருக்க மாதாஜி. 3-4 நாளா ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தருக்கு ஓ, ப்ராப்ளம் ஆகி ஐசியூல இருக்காங்களாம். ஸோ அந்த மூட் ஆஃப்ல இருக்கேன் நான். என்னால எதுவும் பேச கூட முடியல. நான் சரி. இந்த நித்திய பாராயணம் எல்லாத்தையும் பேர் கொடுத்து ம், படிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கேன். இன்னும் ஓ, கான்சியஸ் ஓ, வரல. இன்னைக்கு இல்ல நாளைக்குள்ள வரும்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க. ப்ரேயர் பண்ணிக்கோங்க மாதாஜி எல்லாருமே. கண்டிப்பா கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா உங்களுக்கு நல்லபடியா குணமாகட்டும். நம்ம ஒரு தடவை ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிடலாம். சரியா? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ணன். கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ஹரே ராம ராம. ஹரே ராம. ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கண்டிப்பா உங்களுக்கு நல்லபடியா குணமாயிட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வருத்தப்படாதீங்க. ஆ ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, அங்க ஐசியூல 3 நாளா பார்க்க கூட விடல. ம். காதுனால இன்னைக்கு காலையில ஸ்கேனிங்க்கு வெளியே கூப்பிட்டுட்டு வரேன். அந்த கேப்ல போயிடலான்ட்டு 4 மணிக்கே நான் எந்திரிச்சு ம். துளசி மாதாட்ட நல்லபடியா வேண்டிட்டு தான் போனேன். ம். ம். 5 மணிக்கு. ரொம்ப ம். ம். பார்த்த வாட்டி தான் கொஞ்சம் உனக்கு ஒரு ஒரு சமாதானமே வந்தது மனசுக்கு. சரி, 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 சரி. ஓகே மாதாஜி. கண்டிப்பா. சீக்கிரம் குணமாயிட்டும். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ நம்ம வந்து இப்ப இது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரியா? ஓ நம்ம வந்து உயர்ந்தவங்க, அப்புறம் நம்ம கூட உள்ள ஒரு சக டிவோட்டீஸு, அப்புறம் நியோஃபைட் டிவோட்டீஸ்ட்ட எப்படி நடந்துக்கணும். அவரை ஹரே கிருஷ்ணா வாழ்த்துங்கள் மற்றும் கைகூப்பி கூப்பிய கைகளுடன் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம பிரணாம் முத்ரா எப்படி நம்ம வந்து முத்திரையெல்லாம் கொடுக்கணும், பஞ்சாங்க பிரணாமம், தண்டவத் பிரணாமம், அப்புறம் பிரணாம் முத்ரா இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோமா? இப்போ அதை தான் நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னா யாரையும் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா சமூகத்தில் நம்ம என்ன பண்ணணும், கைகூப்பி ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு க்ரீட் பண்ணணும். ஓகேவா? பொதுவாக நம்ம வந்துட்டு ஹாய் சொல்லுவோம், இல்லைனா ஹலோ சொல்லுவோம், குட் மார்னிங் சொல்லுவோம். இந்த மாதிரிலாம் பொதுவான இதில் சொல்கிறது. நம்ம வந்து சமூகத்தில் வைஷ்ணவ எட்டிகேட்டில் ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி கைகூப்பி வணங்குறதுன்றது முறை. சரிங்களா? அப்போ கர்மிகளை வாழ்த்துவது பற்றிய கர்மிகள்ன்றது மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வாழ்க்கையை வாழ்கிறவங்க கர்மிஸ் அப்படி நம்ம பார்க்குறோம் பகவத்கீதையில் இல்லையா? அது மாதிரி பற்றி உங்களது இரண்டாவது கேள்வி பொறுத்தவரை ஒரு கர்மி ஒரு நண்பராக இருந்தால் நீங்கள் அவரை ஹரே கிருஷ்ணா வாழ்த்துங்கள். மேலும் கூப்பிய கைகளால் உங்கள் நெற்றி நெற்றியை தொடவும். கர்மி உயர்ந்த உறவினராக இருந்தால் ஹரே கிருஷ்ணா என்று ஜபித்து தரையில் விழுந்து வணங்குங்கள். இதுவே நமது சமுதாய பரிவர்த்தனையில் ஆச்சாரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு. இப்போ நம்மளோட இப்போ வந்து டிவோட்டிஸ் அசோசியேஷன் நம்ம இப்ப முன்னாடி பார்த்தோம். இப்போ நம்ம வந்து வெளி உலகத்தில் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் இருப்பாங்க, இல்லைன்னா குழந்தைங்க இருப்பாங்க. ஆனால் டிவோட்டி அந்த நிலையில் இல்லாமல் இருப்பாங்க இல்லையா? இப்போ நான்லாம் என்னோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் போகிறேன் அப்படின்னா எப்பயுமே அப்பா அம்மா காலில் விழுந்து வணங்குறதுன்றது முறை. அப்போ டிவோட்டி அப்படின்னும்போது பேரண்ட்ஸ் காலில் விழாமல் இருக்கணுமானா அப்படிலாம் இல்லை. என்ன பண்ணணும், ஹரே கிருஷ்ணன் சொல்லி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். சரியா? உயர்ந்த நிலையில், அதாவது வயதில் அதிகமாக இருக்கிறவங்க. அதே வயதில் தாழ்ந்தவங்களா இருக்காங்க, அது குறைந்தவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஆசீர்வாதம் கொடுக்கணும். அதுதான். சரிங்களா? இதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறது. அப்போ டிவோட்டிஸ் அசோசியேஷனில் எப்படி, வெளியில் உள்ள அசோசியேஷனில் எப்படி இருக்கணும் அப்படின்னு. கர்மின்றது மெட்டீரியல் லைஃப் வாழ்கிறவங்க. சரிங்களா? அப்போ நாய்கள், ஜாதிக்காரர்கள், பசுக்கள் மற்றும் கழுதைகள் கூட அனைவருக்கும் முன்பாக ஒரு தடியை போல் தரையில் விழுந்து வணங்க வேண்டும். எதனால் அப்படின்னா அதுதான் அந்த பண்டிதா சமதர்ஷன் அந்த ஸ்லோகத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு இதெல்லாம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரியா? பகவத்கீதையில் 5.18 ஸ்லோகம். இப்போ தான் சொன்னேன் இல்லையா? எல்லாருக்குள்ளேயும் சோல் இருக்கு, எல்லா சோல் கூடயும் சூப்பர் சோல் இருக்காங்க.
அப்போ நம்ம யாரை பார்த்தாலும் பகவான், அவ்வளோதான். இன்னொரு பக்கம் சோல், பகவான் டிவோட்டி. இந்த 2 தான் கண்ணுக்கு தெரியும். அப்போ நம்ம யாராக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், மரியாதை பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வர்ணாசிரமத்தில் மரியாதை அப்படின்றத தான் பார்க்குறோம். அப்போ பிராமணர்களில் சீனியாரிட்டி என்பது புனிதமான அறிவின் அடிப்படையில். நல்ல இப்போ வர்ணாசிரமம் அப்படின்றது பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர் அப்படின்றது அந்த வர்ணம் வரும் இல்லைங்களா. ஆசிரமம்ன்றது பிரம்மச்சரிய, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாசின்னு சொல்லுவோம். அப்போ இதில் வந்து இப்போ பிராமணர்கள் அப்படின்றதுல அதில் வந்து ஒரு சீனியர் டிவோட்டி அப்படின்ற முறையில் அது எதை வச்சு பார்க்குறோம்னா அவங்களோட அந்த நாலேஜை பொறுத்து. சத்திரியர் அப்படின்னும் போது அவங்களோட வீரமான செயலை பொறுத்து. வைஷ்யர்கள் அப்படின்றது அவங்களோட அந்த அந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த அக்ரிகல்ச்சர் இல்லைன்னா கவு ப்ரொடெக்ஷன் இதெல்லாம் தான் அவங்களோடது. ஸோ அதில் சீனியாரிட்டி பார்ப்பாங்க. சூத்ரர்கள் அப்படின்றதுலையும். ஸோ எதுலேயுமே என்ன அப்படின்னா இந்த வர்ணத்துலேயுமே நம்ம அந்த சீனியாரிட்டிஸ் அதை பொறுத்து நம்ம என்ன பண்ணோம், அவங்களுக்கு மரியாதை அப்படின்றத நம்ம கொடுக்கணும் அப்படின்றது. இப்படியே மரியாதையில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ராஜ மரியாதை அப்படின்றது சரியா. நிர்வாக பொறுப்பில் இருக்கிறவங்க வைஷ்ணவ சத்திரியர்கள் இவங்கெல்லாம் ராஜ மரியாதை அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதே வந்து வித்யா மரியாதை அப்படின்றதும் இருக்குது. அதுக்கப்புறம் சத்குண மரியாதை, நல்ல குணங்கள் அதுக்கு ரிலேட்டடான விஷயங்கள். அப்புறம் வர்ண மரியாதை, இப்போ இதில் பார்த்தது வர்ண மரியாதை சரிங்களா. ஆசிரம மரியாதை, அதில் வந்து பிரம்மச்சரிய, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசின்றது. பக்தி மரியாதை, டிவோஷனில் இருக்கிறது சரிங்களா. ஸோ இந்த மாதிரி மரியாதை அப்படின்றத வந்து நம்ம வந்து 6ஆக நம்ம வந்து பிரித்து பார்க்குறோம். அந்தந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி சீனியாரிட்டி பொறுத்து அதில் நம்ம வந்து மரியாதைகள் வந்து நம்ம வந்து பரிமாறிக்கணும் சரிங்களா. இதுதான் வந்து பொதுவாக சொல்கிற விஷயங்கள். தீட்சை தேதி மற்றும் வயதின்படி மரியாதை அப்படின்னு. இப்போ வந்து ஒருத்தவங்க தீட்சை எடுத்துக்கிறாங்க, இனிஷியேஷன் எடுத்துக்கிறாங்க, ஆனால் நம்மளோட வயசில் குறைஞ்சவங்க அப்படின்னா பக்தியில் அவங்க வந்து நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு தீட்சை முன்னாடி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட வயதில் குறைஞ்சவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், மரியாதை பண்ணணும். அதுதான். அப்போ இங்கே அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஒரு ரெஃபரன்ஸ் பார்க்குறோம். வாசுதேவன் முகுந்தாவுக்கு ஆரம்பத்திலேயே உங்கள் சங்கம் கிடைத்தது, அப்படியே உனது தாமரை பதத்தில் தஞ்சம் புகுந்தான். அதுவே அவனுடைய ஆண்நிலை மறுபிறப்பு. அதனால் வாசுதேவ தத்தா தனது இளைய சகோதரனான முகுந்தனிடம் தனது தாழ்வு மனப்பான்மையை ஒப்புக்கொண்டார் சரிங்களா. அதுதான் அப்புறம் முகுந்தா என் ஜூனியர் என்றாலும் அவர் முதலில் உங்கள் தயையை பெற்றார். அது வாசுதேவ தத்தான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, முகுந்தான்னு ஒருத்தவங்க இருக்காங்க சரிங்களா. இவங்களை வாசுதேவ தத்தை விட முகுந்தன் வந்து இளையவங்க. ஆனால் முகுந்தன் அப்படின்றவங்க என்ன பண்ணிடுறாங்க, சீக்கிரமாக இனிஷியேஷன் வாங்கிக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுது, வாசுதேவ தத்தா வந்து இவங்கள ஆன்மீக ரீதியில் இவங்களுக்கு அவங்க என்ன ஆகுறாங்க, சீனியர் டிவோட்டி ஆகுறாங்க சரிங்களா. அதன் விளைவாக அவர் என்னை விட மூத்தவரானார் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சீனியர் டிவோட்டி ஆகிறாங்க. அது மட்டுமின்றி நீங்கள் முகுந்தாவை மிகவும் விரும்பினீர்கள், இதனால் அவர் எல்லா நல்ல குணங்களிலும் உயர்ந்தவர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம் சரியா. அப்போ யார் ஒருத்தவங்க இனிஷியேஷன் வாங்கிக்கிறாங்களோ அவங்க நம்மளை விட சின்னவங்களாக இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இங்கே நம்ம பார்க்குறது. அவர் உங்கள் மூத்த சகோதரர், எனவே நீங்கள் அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். பிரபுபாதா சொல்கிறாங்க, அவர் உங்கள் மூத்த சகோதரர், நீங்கள் அவர் முன் உட்காரக்கூடாது. நான் அவர் முன்னால் பிரபுபாதாக்கு சற்று நெருக்கமாக இருந்தேன். பிரபுபாதா, நீங்கள் பின்வாங்க வேண்டும். அவர் உங்களுக்கு மூத்தவர், மூத்த கடவுள் சகோதரர், இதுதான் ஆச்சாரம். நீங்கள் அவருக்கு முன் உட்காரக்கூடாது. அது மாதிரி சீனியர் டிவோட்டிஸ் அப்படின்னாலே அவங்களுக்கு எப்பயுமே வந்துட்டு முதல் உரிமை எல்லாத்துலேயும் சரிங்களா. அவங்க முன்னாடி நம்ம வந்துட்டு வயதில் சின்னதாக இருந்தாலும் நம்ம வந்து அவங்கள ஓவர் கம் பண்ணி பண்ணுறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ ஹால் ப்ரோக்ராம்லாம் போகிறோம், டெம்பிளுக்கெலாம் போகிறோம் அப்படின்னா ஆரத்திலாம் காமிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சீனியர் டிவோட்டிஸ்க்கு தான் கொடுப்பாங்க சரிங்களா. அவங்க ஃபஸ்ட்டு அதை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் அடுத்து எல்லாருக்கும் அப்படி அது வரிசையாக வரும். அந்த ஒரு நிலை வந்து எப்பயுமே நம்மளால் கவனிக்க முடியும். அதுதான் இங்கேயும் பிரபுபத்தை வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். வயதில் சின்னதாக இருந்தாலும் டிவோஷனல் சர்வீஸில் அவங்க இனிஷியேஷன்லாம் வாங்கி பக்தியில் நல்லா ப்ராக்ரஸ் ஆகுறாங்க அப்படின்னா அந்த நிலையில் அவங்க சீனியர் டிவோட்டியாக கணக்கில் எடுத்துக்கணும். அதனால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை கொடுக்கணும் அப்படின்றது.
வயதிலும் சந்நியாசத்திலும் உங்களை விட மூத்தவர் அப்படின்றத பார்க்கறது இந்த இந்த எக்ஸாம்பிளில். பிரபுபாதர் ஒரு ஒவ்வொருவரிடமும் அவருக்கு எவ்வளவு வயது என்று கேட்டார். மதுத்விஷா சுவாமிகள் 1 வருடம் மூத்தவர். சித்த சொரூபத்தின் பக்கம் திரும்பிய பிரபுபாதர், எனவே மதுமிஷா மகாராஜா உங்களை விட வயதில் மற்றும் சந்நியாசத்தில் மூத்தவர். எனவே நீங்கள் ஒத்துழைத்து அவரிடமிருந்து நல்ல உபதேசங்களை பெறுங்கள் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ வயசுலேயும் ரொம்ப பெரியவங்களா இருக்காங்க, டிவோஷனல் சர்வீஸ்லேயும் அவங்க இனிஷியேஷன் வாங்கி அந்த ப்ராக்ரஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க சீனியர் டிவோட்டி. அவங்ககிட்ட நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்லபடியாக நம்ம அவங்ககிட்ட எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதுதான் நம்ம பார்க்குற விஷயங்கள். ஓகே. இந்த சைகைகள் மூலம் மரியாதை காட்டுங்கள். ஒரு உயர்ந்தவர் நெருங்கும் போது ஒருவரின் இருக்கையிலிருந்து எழுவது. சீனியர் டிவோட்டிஸ் வராங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், எழுந்து அவங்களுக்கு நம்ம மரியாதை பண்ணணும். பெயர் மூலம் தன்னை அடையாளம் கண்டு வாழ்த்துதல் அப்படின்றது. ஓகேங்களா? சாஷ்டாங்கமாக வணங்குதல். அதான் இந்த இது பஞ்சாங்க பிரணாமம், அப்புறம் வந்து தண்டவத் பிரணாமம் இதெல்லாம். அப்புறம் வழிபாடு, பூஜை, துணி, தங்கம், பணம் அல்லது தானியங்கள் போன்ற பரிசுகள் வழங்குதல் அப்படின்றது. பிரசாதம், குடிநீர், அமரும் இடத்தை வழங்குதல் அல்லது உட்கார வைக்கோல் பாயை வைத்து அல்லது தரையை சுத்தம் செய்தல், கூப்பிய கைகளுடன் வணக்கம் தெரிவித்தல். இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக சீனியர் டிவோட்டிஸ்க்கு நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரியா? இதுலேயும் ஒரு தடவை இங்கிலீஷ் ரெஃபரன்ஸ்லையும் படிச்சிடலாம். யாராவது சீனியர் டிவோட்டிஸ் வந்தாங்க அப்படின்னா நம்ம எப்படி அவங்களுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு. ஃபஸ்ட்டு சீனியர் டிவோட்டிஸ்னால் யாருன்னா வயசை பொறுத்து கிடையாது, அவங்களோட ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸை பொறுத்து தான் சீனியாரிட்டி. ஓகேங்களா? அந்த வகையில் நம்ம யாரையாவது பார்த்தோம் அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணணும், எழுந்து அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஐடென்டிஃபை ஒன் செல்ஸ் பை நேம் அண்ட் ஆஃபரிங் கிரீட்டிங்ஸ். அவங்களோட அந்த பெயர், அந்த ஆன்மீக பெயர் கொடுப்பாங்கல்ல, அதுதான் இங்கே ரெஃபரன்ஸில் வருதுன்னு நினைக்கிறேன். அவங்கள நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லி நம்ம அவங்கள கிரீட் பண்ணணும். ஆஃபரிங் ஒபிசன்ஸ், பிரணாமம், அதாவது தண்டவத் பிரணாமமோ இல்லை பஞ்சாங்க பிரணாமமோ. அது இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஒரு சன்னியாசி இவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா எப்படி அவங்கள வந்து உள்ளார வந்து வரவேற்கிறது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா வீட்டில். அது மாதிரி அவங்களுக்கு வந்து பூஜைகள் இப்போ குருலாம் நம்ம வந்துட்டு பார்த்தோன்னா பாத பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒர்ஷிப்லாம் பண்ண அந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறதுன்னா பண்ணணும். அதுக்கப்புறம் கிஃப்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கறது. இப்போ பார்த்தீங்கன்னா பிரபுபாதாவை கூட என்ன பண்ணுவாங்க, போய் பிரபுபாதாவை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க பாதங்கள்லாம் வந்து வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் எல்லாம் வந்துட்டு கொடுப்பாங்க. சரியா? இந்த ரிங்கு அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அப்போ வந்து அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு gift கிடைச்சது, ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும் அப்படிலாம் கிடையாது. அது வந்து ஒரு அன்பின் அடையாளமாக டிவோட்டிஸ் கொடுப்பாங்க. பிரபுபாதா அதை வாங்கினாங்க அப்படின்னா அது என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு டிவோட்டிக்கு அது அன்பின் அடையாளமாக அதை அவங்க கொடுப்பாங்க. அவ்வளோதான். மற்றபடி அதில் ஒரு பர்சனல் மோட்டிவ் வாங்கிக்கணும் அப்படின்லாம் எந்த எந்த ஒரு பரம்பரையில் வர ஆச்சாரியர்களோ இல்லை டிவோட்டிஸோ அதை எடுத்துக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஆனால் gift எல்லாம் கொடுக்கறதுன்றது நார்மலாக நடக்கும். ஆனால் அது வந்து ஒரு அன்பின் அடையாளமாக தான் இருக்கும். அது திருப்பி வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, வேற ஒருத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் பிரசாதம் கொடுக்கறது, குடிக்கிறதுக்கு தண்ணீர் கொடுக்கறது, தீர்த்தம், அப்புறம் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நம்ம இதில் பார்த்தோம். வைஷ்ணவ எட்டிகேட்டில் கெஸ்ட்டை ரிசீவ் பண்ணும்போது என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றது. அப்போ உட்கார இடம் கொடுக்கணும், மேட்டு கொடுக்கணும், அதாவது இப்போ சோஃபா. அதுக்கப்புறம் வந்து அவங்க இருக்கிற இடத்த நம்ம ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்றது. அது மாதிரி 2 கையும் கூப்பி நம்ம அவங்கள வரவேற்கணும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ இதுதான் இப்போ வந்து டேக்அவே மெசேஜை நம்ம பார்க்குறது. இதுதான் வந்து ஒரு வைஷ்ணவ சமூகத்தில் நம்ம எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். சரியா? ஏன்னா வைஷ்ணவ அபராதம் நம்ம பண்ணக்கூடாது. அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது. சரிங்களா? ஒரு சமூகத்தில் நம்ம எப்படிலாம் இருக்கணும் அப்படின்றது. இப்போ இதையும் நம்ம பார்த்துடலாம். வாட் எவர் இஸ் யூஸ்டு பை கிருஷ்ணா ஆர் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இஸ் வர்ஷிப்பபிள் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். வைஷ்ணவ எட்டிகேட் பொறுத்த வரைக்கும் பகவானுக்கு ஆஃபர் பண்ண விஷயம், அதாவது பூ மாலை, ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவோம் இல்லையா? தீர்த்தம், அதுக்கப்புறம் வந்து எதுனாலும் ஃபுட்டு, பிரசாதம் எதுனாலும் அது வந்துட்டு எப்பயுமே என்னென்னா எல்லாரும் அதை எடுத்து பயன்படுத்தலாமன்னா கூடாது. சரிங்களா? கிருஷ்ணா ஷுட் நாட் பி யூஸ்டு பை எனி ஒன் எல்ஸ். சிமிலர்லி திங்ஸ் யூஸ்டு பை,
அதே மாதிரி இப்போ பிரபுபாத்தாவுக்குன்னு அவங்களுக்குன்னு ஒரு ரூம் இருக்கும். அங்கே வந்துட்டு குரு மகாராஜ் அவங்க எல்லாம் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் இருக்கும் இல்லையா? அவங்களோட பிளேட்டு, அவங்களோட அந்த டேபிள் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அவங்களோட புக்ஸு, அவங்களோட சாண்டிங் பீட்ஸ், இன்னமும் ஹரிதாஸ் டாக்கூர் அவங்க சாண்டிங் பண்ண பீட்ஸ்லாம் அங்கே பாதுகாக்கப்படுது. ஸோ அந்த மாதிரி பகவானுக்குன்னு யூஸ் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவங்கள யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த பேரஃபெனிலியா எல்லாம் நம்ம பொதுவாக எல்லாரும் எடுத்து அதை நம்ம யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். வாட் எவர் இஸ் யூஸ்டு பை கிருஷ்ணா ஆர் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இஸ் வர்ஷிப்பபிள். அதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். சரிங்களா? நிறைய பேர் வீட்டில் வந்து பகவான் இது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட அந்த பாதம் இருக்கும். சரிங்களா? இதை சொல்லுவாங்கல்ல, இந்த பாதுகை அது வந்துட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா நல்லபடியாக நம்ம வச்சுக்கணும். ஈவன் நம்ம சாண்டிங் பீட்ஸ் நம்மளுக்கு கொடுக்குறாங்களே ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அது கூட அவங்க சாண்ட் பண்ணிட்டு தருவாங்க ஒன் ரவுண்ட் அதில். ஸோ அதெல்லாம் நம்ம என்னென்னா ரொம்ப வர்ஷிப்பபிள், நல்லபடியாக அதை நம்ம பாதுகாக்கணும், அழுக்கப்படாமல் நீட்டான இடத்துல வச்சுக்கணும். அந்த மாதிரிலாம் வர்ஷிப்பபிள் இன் பர்டிகுலர் sitting or in particular there should not be used by anyone else. A devotee must be very careful of to observe this அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரியா? ஸோ இதில் இந்த பேராகிராஃபில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, பகவானுக்கு யூஸ் பண்ணுற பேராஃபெனில்லா இல்லைன்னா வந்துட்டு டிவோட்டிஸ்க்கு யூஸ் பண்ணுறது, முக்கியமாக ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு, அதை வந்து எல்லாருமே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிடலாமா அப்படின்னா கிடையாது. அதுக்குன்னு வந்துட்டு நிறைய ரெஸ்பெக்ட் நம்ம கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஓகே. மரியாதை யதிக்ரமா அப்படின்றத நம்ம இங்கே பார்ப்போம். மரியாதை அப்படின்றது மரியாதை, யதிக்ரமா அப்போ தவறு. என்ன தவறுகள், வைஷ்ணவ அபராதம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத ஓரளவுக்கு நம்ம இதில் இப்போ பார்த்துருவோம். உயர்ந்த ஆளுமையின் முன்னிலையில் ஒருவர் அறிவுரைகள் வழங்க ஆர்வமாக இருக்கக்கூடாது. சீனியர் டிவோட்டிஸ் முன்னாடி, இப்போ சீனியர் டிவோட்டிஸ்லாம் இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்னா அமைதியாக இருக்கணும். சரியா? யாராவது தவறே பண்ணாலும் நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப பொறுமையாக இருக்கு. ஏன்னா கண்டிப்பாக சீனியர் டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் எப்போ அதை கரெக்ட் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றது. பொதுவாகவே ஒரு எட்டிகேட் உண்டு. இப்போ எல்லாருமே குரூப்பாக இருக்காங்கன்னும் போது அந்த இடத்துல கரெக்ட் பண்ண மாட்டாங்க. எப்பயுமே குரூப்பாக இருக்கிறப்ப, ஒரு சத்சங்கில் இருக்கிறப்ப நல்ல விஷயங்களை சொல்லி க்ளோரிஃபை தான் பண்ணுவாங்க. சரியா? யார் இருந்தாலும். அதே தவறுகள் அப்படின்னும் போது மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா தனியாக அவங்கள கூப்பிட்டு சரி பண்ணுவாங்க. இதுதான் வந்து முறை. சரிங்களா? ஸோ அந்த வகையில் அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே சத்சங் எங்கேயுமே நடக்கிற இடத்துல நமக்கு தோணும் அது தவறு அப்படின்னு உடனே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அதை நம்ம சொல்லிடக்கூடாது. சீனியர் டிவோட்டிஸ் அதை எப்படி கரெக்ட் பண்ணுமோ அந்த முறையில் அவங்க கரெக்ட் பண்ணுவாங்க. அப்போ வேத கட்டளின்படி மரியாதை யதிக்ரமா சட்டத்தை மீறுவதில் ஒருவர் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவ்வாறு செய்வதன் மூலம் ஒருவர் தனது வாழ்நாள் அவரது செல்வம், புகழ் மற்றும் பக்தி மற்றும் அனைத்து உலக ஆசீர்வாதங்களும் இழக்கிறார். அப்ப வைஷ்ணவ அபராதம் பண்ண என்ன ஆகுது, செல்வம், புகழ், பக்தி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருந்த அந்த சுக்ருதி அதெல்லாம் வந்து அவங்க இழக்கிறாங்க. ஆழ்நிலை அறிவியலை நன்கு அறிந்திருக்கும் ஆன்மீக அறிவியலின் நுட்பங்களை பற்றிய விழிப்புணர்வு அவசியம். உத்தவர் ஆழ்நிலை அறிவியலின் இந்த நுட்பங்கள் அனைத்தையும் நன்கு அறிந்தவர். ஆழ்நிலை அறிவை பெற மைத்ரேயர் அணியை அணுகுமாறு விதுரருக்கு அறிவுறுத்துகிறார். விதுரர் உத்தவரை தனது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ள விரும்பினார். ஆனால் உத்தவர் பதவி ஏற்கவில்லை. ஏனெனில் விதுரர் உத்தவரின் தந்தையைப் போலவே வயதானவர். எனவே உத்தவரால் அவரை தனது சீடராக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. குறிப்பாக மைத்ரேயர் அருகில் இருந்தபோது ஒரு உயர் ஆளுமையின் முன்னிலையில் ஒருவர் திறமையானவராகவும் நன்கு அறிந்தவராக இருந்தாலும் அறிவுரைகளை வழங்குவதற்கு மிகவும் ஆர்வமாக இருக்கக்கூடாது என்பது விதி. உத்தவர் மற்றும் மைத்ரேயர் இருவரும் நேரடியாக இறைவனால் அறிவுறுத்தப்பட்டவர்கள். இருவரும் விதுரரின் ஆன்மீக குருவாக அல்லது வேறு யாரேனும் ஆவதற்கு அதிகாரம் பெற்றனர். ஆனால் மைத்ரேயர் வயதானவராக இருந்ததால் ஆன்மீக குருவாக ஆவதற்கு முதல் உரிமை கோரினார். குறிப்பாக விதுரருக்கு உத்தவரை விட மூத்தவர். இது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இது ஆக்சுவலா என்னன்னா, விதுரர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஆன்மீக இது பில்கிரிமேஜ் போவாங்க. சரிங்களா? போயிட்டு ஆன்மீக அந்த போர் நடக்கிறப்பையும் அவங்க வந்து உதாசீனப்படுத்திடுவாங்க துரியோதனன்.
அப்போ அவங்க வந்து பில்கிரிமேஜ்க்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் திருதராஷ்டிரம் அவங்களோட சரீரத்தை விட்டதுக்கு அப்புறமும் அவங்க வந்து பில்கிரிமேஜ் தான் போயிடுவாங்க. அப்போ பில்கிரிமேஜ்னா இந்த யாத்திரை, கோயில்கள்லாம் போகிறது இதெல்லாம் இருக்கும்ல, புனித ஸ்தலங்கள்லாம் போகிறது அந்த மாதிரி. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்டேருந்து நல்லபடியாக கைடன்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு. அப்போ அவங்க வந்து உத்தவர் அவங்க வந்து பார்க்குறாங்க. சரிங்களா? அவங்க கிட்ட போயிட்டு அவங்க கிட்டேருந்து நல்ல நாலேஜை கெயின் பண்ணிக்கணும் அப்படின்னு. ஏன்னா மைத்ரேயரும் சரி, மைத்ரேயரை வந்து பகவான்னே சொல்லுவாங்க. சரிங்களா? ஒரு சில எப்பயுமே பகவான்றது பகவானை மட்டும்தான் குறிக்கும், கிருஷ்ணாவை. ஆனால் வந்து யாராவது சீனியர் டிவோட்டிஸ்ல ரொம்ப உயர்ந்த எலிவேட்டட் சோல்ஸையும் பகவான் சொல்லுவாங்க. அந்த வகையில் மைத்ரேயரையும் பகவான் சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த இது உண்டு. சரிங்களா? பெருமை உண்டு. இது இல்லாமல் உத்தவர் எப்படின்னா பகவானோட கசின். சரிங்களா? அவங்க அதனால் பார்க்கறதுக்கு அப்படியே பகவான் மாதிரியே இருப்பாங்க. பகவான் வந்து விருந்தாவனத்தை விட்டு போனதுக்கப்புறம் கோபிஸ்லாம் ரொம்ப வருத்தப்படுவாங்களா, அப்போ வந்து கிருஷ்ணா வந்து உத்தவரை வந்து அனுப்புவாங்க அவங்களாம் சமாதானப்படுத்துறதுக்கு. உத்தவரை பார்த்தோன்னே கிருஷ்ணா தான் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி கோபிஸ்லாம் வந்துட்டு, அதாவது தடுமாறல, பட் ஸ்டில் பார்க்கறதுக்கு அது எதுக்காகனா பார்க்கறதுக்கு உத்தவர் வந்து பகவான் மாதிரி இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு 2 பேருமே ரொம்ப பெருமை வாய்ந்தவங்க உத்தவர். அதுவும் இல்லாமல் பகவானோட நேரடி கைடன்ஸ் வந்து உத்தவருக்கும் உண்டு, மைத்ரேயருக்கும் உண்டு. ஓகேவா? இப்போ ஆனால் உத்தவர் வந்து சின்னவங்க, மைத்ரேயர் வந்து பெரியவங்க. இப்போ வந்து விதுரர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உத்தவர்கிட்ட உத்தவ கீதைன்னு இருக்குது பாகவத்தில். சரிங்களா? உத்தவர்கிட்ட போயிட்டு நாலேஜ் எடுத்துக்கணும் அப்படின்னு அவங்க விருப்பப்படுறாங்க. அப்போ வந்து உத்தவர் வந்து கண்டிப்பாக பகவானோட ஸ்ட்ரைட் கைடன்ஸில் நாலேஜ் கெயின் பண்ணவங்க தான். ஆனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் வந்துட்டு சொல்கிறத விட மைத்ரேயர்கிட்ட நீங்கள் உபதேசம் எடுத்துக்கோங்க, அவங்க தான் வந்துட்டு இதுக்கு சரியானவங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் விதுரர் என்ன பண்ணுவாங்க, மைத்ரேயர்கிட்ட போயிட்டு உபதேசங்களை எடுத்துப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவங்கள ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் எடுத்துக்கிறாங்கன்னு. ஸோ இதுதான் இங்கே அதான் அந்த எட்டிகேட் அப்படின்றது என்னென்னா, இப்போ உத்தவரும் நல்ல நாலேஜ்டு, நல்ல ஆன்மீகத்தில் நல்ல ஒரு நிலையில் உள்ளவங்க. ஆனால் அவங்களுக்கு எல்லாமே சொல்கிறதுக்கு தெரிஞ்சப்பையும் என்ன பண்ணுறாங்க, விதுரர் வந்தோடனே இல்லை நீங்கள் வந்து மைத்ரேயர்கிட்ட தான் எடுத்துக்கணும், ஏன்னா அவங்க தான் சீனியர் டிவோட்டி, அவங்ககிட்ட தான் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுதான் வந்துட்டு எட்டிகேட்டை நம்ம பார்க்குறது. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनन्तकोटि वैष्णवदेवताभ्यो श्रील प्रभुपाद की जय। हरे